எல்லாம் உன்னால தான் ஆதி. நீ தந்த வழி என் கெரியர் நோக்கி இன்னும் வேகமாக ஓட வச்சது. சாரி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்த சத்யா. சச்சா, அதெல்லாம் விடு. என்னை பார்த்ததால இந்த சாரி, பேசுனதுனால நான் நல்லா வரட்டேன். ஆனால் இப்போ இதுக்கு அவசியமே இல்லை. அப்போ சொல்லியிருக்கோம், என் பலவீனமாக இல்லாமல் பலமாக இருந்திருக்கணும். இந்த நிமிஷம் வரை நான் ஏன் உன்ட்ட அவ்வளோ சண்டை போடுன்னு இன்னும் புரிஞ்சிக்கல. உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முரட சந்தேக பேருள்ளி. அதுக்கு காரணம்னா நான் உன்னை நம்பலைன்னு இல்லை, உன்னை சுற்றி இருக்கும் யாரையும் நான் நம்பலை. அவ்வளோதான். ஏன்னா அம்மா வயசில் இருக்க பெண்களை தப்பாக பார்க்குறதும் பேசுகிறதுமான சொசைட்டி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். உன்னையும் யாரும் தப்பாக பேசிடுவாங்கன்னு ஒரு பயம். உன்னை பைத்தியமாக லவ் பண்ண என் அம்மா விட அதிகமாக. கடைசியில் சைக்கோன்ற பேர் மட்டும்தான் மிச்சம். லைஃப்பில் எல்லா சந்தோஷத்துலேயும் கூடவே இருந்த நீ, நான் கஷ்டப்படுறப்ப என் கூட இல்லை. ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பேன் சொல்லுவாங்க. என்னை கேட்டால் இருந்திருப்பாங்கன்னு மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா கடைசி வரைக்கும் யாருமே கூட இருந்ததில்லை. என்னோடய காதல் குரங்கு கையில் பூமாலை மாதிரி தான் வச்சு காப்பாத்திக்கு தான் தெரியல. ஆனால் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ தெருவில் இருக்கிற ஒரு நாய்க்குட்டியை குச்சிட்ட மாதிரி தானே லவ் பண்ணேன். வேணும்போது மடியில் வச்சுக்கிட்டேன், வேணும்னே தூக்கி எறிஞ்சிட்டேன். ஒத்துக்கிறேன், நானும் உன்னை நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன். பசங்களுக்கு எப்பவுமே பொண்ணுங்க அளவுக்கு லவ் பண்ணவும் தெரியாது, அதை காப்பாற்றிக்கவும் தெரியாது. கோபத்துலேயும் வேகத்துலேயும் எங்கள் மரியாதையை நாங்களே கெடுத்துக்கிறோம். நிறைய தப்பு பண்ணிடுறோம், மன்னிச்சிடும். லைஃப்பில் நான் நிறைய விஷயத்த மிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த விஷயத்தையும் நான் பெருசாக ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனால் நீ போனதுக்கப்புறம் உயிரை போன மாதிரி இருந்தது. என்ன ஒன்று நான் அவ்வளோ நம்பினேன். அன்னைக்கு நீ சண்டை போட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது உன்னை எப்படியாவது எனக்குள்ளே கட்டி வச்சுக்கணும்னா எவ்வளோ ட்ரை பண்ண. ஆனால் நீ என்னை தள்ளி விட்டு நடந்து போய்கிட்டே இருந்த அந்த விஷயம் மட்டும் எனக்கு நடந்துருந்தேன். நம்ம இந்த இடத்துல இந்த சிச்சுவேஷன் இருந்திருக்க மாட்டோம்ல. இப்போ எதுவுமே மாறப்போறதில்ல. யூ கோனா கெட் மேரிட். ஹார்ட்லி விஷஸ். பை சத்யா. உன் நம்பர்? நான் இன்னும் என் நம்பரை மாற்றலை. தீ என்னைக்காவது கால் பண்ணுவேன். இட்ஸ் ஓகே, வரேன்.